ஹலோ எவ்ரிவன், வெல்கம் பேக் டு சேனல். நான் தான் ரஞ்சித் குமார். ஆக்சுவலா இப்போ நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், சைனால ஒரு மிகப்பெரிய வெள்ளம் போயிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா சில சர்ச்சைகள் எழுந்திருக்கு. இந்த த்ரீ கார்ஜியஸ் டேம் அப்படிங்கிற டேம்னால மிகப்பெரிய ஆபத்து, அதாவது ஒரு 4 கோடியிலிருந்து ஒரு 50 கோடி மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இன்னும் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா உலகம், இந்த பூமி சுத்துறது ஸ்லோ ஆயிருச்சு இந்த ஒரு த்ரீ கார்ஜஸ் டேம்னால அப்படின்னு சொல்லி நாசா வெளியிட்டிருக்காங்க. சோ இந்த மாதிரி எல்லாம் ஒரு கலந்த கலவையா ஒரு புதுவித சுவாரஸ்யமான ஒரு தகவலோட தான் இந்த ஒரு வீடியோ இருக்க போது. இந்த வீடியோ பார்த்துருக்கேன். நீங்க யாராவது நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல, புதுசா இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க. சோ நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோ எல்லாம் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். சோ இப்போ காலம் தாழ்த்தாம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ சைனால ஜூலை 2ஆம் தேதி ஆரம்பிச்சு இப்போ மழை கொட்டி தீர்த்திட்டு இருக்குது. ஃபுல்லா பேஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த மழை பெய்யறதுக்கான மிக முக்கியமான காரணமா என்ன சொல்லுது அப்படின்னா குளோபல் வார்மிங், அதாவது புவி வெப்பமயமாகுதல். புவி வெப்பமயமானதான் இந்த ஒரு மழை இப்படி கொட்டி திக்குது. என்னைக்கும் இல்லாத 1998ஆம் வருடத்துக்கு அப்புறம் இவ்வளவு பெரிய வெள்ளம் சைனால இப்பதான் வந்திருக்கு. அதுவும் ரீசர்ச்ல என்ன ரீசன் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா புவி வெப்பமயமாகுதல் அப்படிங்கிற ஒரு ரீசன். அதுக்கப்புறம் இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னா இப்ப வெள்ளம் வருது அப்படின்னா ஆப்வியஸா ஒரு ரீசன் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா ஆற்று பகுதி இருக்கு பாத்தீங்களா, அங்க ஆக்கிரமிப்புகள் இருக்கிறது. இப்ப கேரளால வந்ததாகட்டும், தமிழ்நாட்டுல சென்னையில வந்ததாகட்டும், எல்லா இடத்துலயுமே இந்த வெள்ளம் போகும்போது எது சொல்றாங்க அப்படின்னா ஆற்று பகுதியில ஆக்கிரமிப்புகள் இருக்கிறதா சொல்றாங்க. சோ அது ஒன் ஆஃப் தி மேஜர் ரீசன் அப்படின்னு வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க. சோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இப்போ ஒரு மிக முக்கியமான கண்ணோட்டத்துல பார்க்கப்படுது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த த்ரீ கார்ஜியஸ் டேம், த வேர்ல்ட் லார்ஜஸ்ட் டேம் அப்படிங்கிறது. இந்த டேம் பத்தி ஃபர்ஸ்ட் ஒரு இன்ட்ரோ கொடுத்துறேன். இந்த டேம் கட்டணும் அப்படின்னு சொல்லி எப்ப பிளான் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 1919ல பிளான் பண்றாங்க. எப்போ இந்த மாதிரி உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய டேம் கட்டணும் அப்படின்ட்டு. ஏன்னா சைனா எப்பவுமே அவங்களுக்கு ஆசைதான், தான் நம்பர் 1 இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 1919 அந்த காலகட்டத்திலிருந்து அதுக்கப்புறம் பல்வேறு காலகட்டத்துல இந்த ஒரு பிளானை எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைனா அரசாங்கம் எவ்வளவோ ட்ரை பண்றாங்க. பட் ஆனா முடியல. அதுக்கப்புறம் 1940-45 அந்த டைம்ல பாத்தீங்கன்னா அங்க சிவில் வார் வந்துருச்சு. அப்பவும் முடியல. அதுக்கப்புறம் சரி என்னதான் ஆனாலும் சரி இதை கட்டியே தீர்வோம் அப்படின்னு சொல்லி எப்ப ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 1996ல ஸ்டார்ட் பண்றாங்க. இதை எப்ப கட்டி முடிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 2006ல கட்டி முடிக்கிறாங்க. இவ்வளவு நாள் எடுத்து இதை கட்டி முடிக்கிறாங்க. இந்த ஒரு பிரம்மாண்டமான டேமை கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் இதை ஸ்டார்ட் பண்றதுல சில பிரச்சனைகள் வருது. அதுக்கப்புறம் இது எப்ப பயன்பாட்டுக்கு வருதுன்னா 2012ஆம் வருஷம் இது பயன்பாட்டுக்கு வருது. 2012ல மக்கள் பயன்பாட்டுக்கு வந்த இந்த த்ரீ கார்ஜியஸ் டேமை பத்தி சில விஷயங்கள் பாத்திரலாம். இதோட ஹைட் 163 மீட்டர், ஏரியா எவ்வளவு கவர் பண்ணுதுன்னா 2 கிலோமீட்டர்ஸ் கவர் பண்ணுது. இதுல எவ்வளவு தண்ணி தேக்க வைக்க முடியும் அப்படின்னா 43 பில்லியன், மில்லியன் கிடையாதுங்க, பில்லியன்ஸ் ஆஃப் டன்ஸ் ஆஃப் வாட்டர் தேக்கி வைக்க முடியும். இது கட்டுறதுக்கு எவ்வளவு டன்ஸ் ஆஃப் இரும்பு யூஸ் பண்ணிக்காங்க அப்படின்னா 5 lakh டன்ஸ் ஆஃப் அயன் யூஸ் பண்ணிக்கிறாங்க. சரி, ஓகே, இவ்வளவு பெரிய டேம் கட்டிக்காங்க. இதுக்கு என்ன செலவாயிருக்குன்னு நினைச்சிருக்கீங்க? இதோட எஸ்டிமேஷன் பாத்தீங்கன்னா 8 பில்லியன். பட் ஆனா கட்டி முடிக்கும் போது இதுக்கான செலவுகள் 37 பில்லியன், அப்ராக்சிமேட்லி 4 to 5 டைம்ஸ் அதிகமா போட்டு இதை தான் பண்ணியே தீரணும் அப்படிங்கிற ஒரு வெறி கொண்டு இதை கட்டி இருக்கிறாங்க. இந்த ஒரு வேர்ல்ட் லார்ஜஸ்ட் டேம் இது அவங்க தான் பெருசா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கைவிடாம எவ்வளவுதான் செலவானாலும் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி இவ்வளவு போட்டு இதுக்கு கட்டி இருக்கிறாங்க. சரி, ஓகே, இவ்வளவு பெரிய டேமை கட்டிக்கிறாங்க. இந்த டேமை கட்டுறதுல ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருந்திருக்குல்ல, அதை ஃபர்ஸ்ட் பாத்துருவோம். என்ன மாதிரி பிரச்சனை அப்படின்னா இந்த டேமை கட்டின ஏரியால 80% ஆஃப் த ஏரியாஸ் சாயில் எரோஷன் ஏற்படுறதுக்கான சான்ஸ் இருக்கு. சில இடத்துங்கள்ல இந்த மாதிரி சாயில் எரோஷன் நடந்திருக்கு. சோ அந்த மாதிரி ஒரு ஏரியாவை தான் சூஸ் பண்ணி இந்த ஒரு டேமை கட்டியிருக்காங்க. இந்த டேம்னால 600ல இருந்து 1200 கிலோமீட்டருக்கு பாதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி அன்றைய காலகட்டத்திலே வல்லுநர்கள் கணிச்சு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு டேம்னால எர்த் கேக் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எர்த் கேக், லேண்ட் ஸ்லைட்ஸ் அப்படின்னு. இது மட்டும் இல்லாம மிக முக்கியமான விஷயம், நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா நாசா இப்போ ரீசெண்டா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த ஒரு டேம்னால 0.06 மைக்ரோ செகண்ட் அளவுக்கு பூமி சுத்துறது ஸ்லோவா இருக்கு அப்படின்னு நாசா கணிச்சு சொல்லிருக்காங்க. ஏன்னா
இந்த ஒரு இடத்துல 42 பில்லியன் டன்ஸ் ஆஃப் வாட்டரை வந்து நம்ம சேவ் பண்ணி வச்சிருக்கனால, நம்ம மீன்ஸ் சைனா சேவ் பண்ணி வச்சிருக்கனால பூமி வந்துட்டு ஸ்லோவா வந்து சுத்துது அப்படிங்கறதே வந்துட்டு அவங்க வந்து தெளிவா அவங்களோட ரிசர்ச்ல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சரி, ஓகே. இப்போ நீங்க எல்லாம் வந்து ஒரு கொஸ்டின் கேட்பீங்க, இந்த ஒரு டேம்னாலதான் பாதிப்பா, சைனால வந்துட்டு வேற எதுவும் பாதிப்பு இல்லையா? வந்துட்டு செயற்கையா வந்து ஒரு வறட்சியை உருவாக்கிருக்காங்க. அதுதான் வந்து மெக்காங் ட்ராட். அந்த வீடியோ ஏதாவது பார்க்கல அப்படின்னா வந்துட்டு மேல வந்து கார்டு தரேன், அதை வந்து போய் பாருங்க. அவங்க வந்து அதோட அண்டை நாடுகளான தாய்லாந்து, வியட்நாம், கம்போடியா அங்க அந்த இதுக்கெல்லாம் வந்து போற ஒரு நதியை மறைச்சு அதுலதான் வந்து இந்த ஒரு டேமை கட்டிக்காங்க. சோ அதுதான் வந்துட்டு இப்போ வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. ஒண்ணு வந்து தெரிஞ்சுக்கணும், நம்ம வந்து எப்பவுமே வந்துட்டு நதியோட போக்க வந்து மாத்தணும்னு நினைச்சோம்னா வந்துட்டு இயற்கை அதுக்கப்புறம் அதோட வேலையை ஆரம்பிச்சிடும். ஏன்னா வந்துட்டு கர்மா இஸ் அ பூமரேங். சரி, ஓகே, டாபிக்ல இருந்து ரொம்ப வெளியே போக வேண்டாம். சைனா வந்துட்டு போன வாரம் அவங்களோட சூஹி அந்த ஒரு நதி அதுல வந்து ஒரு டேம் இருக்கு, அதை வந்துட்டு அவங்க வந்து பிளாஸ்ட் பண்ணிட்டாங்க. பிளாஸ்ட் பண்ணி அதுல இருக்கிற வாட்டர் எல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஏன்னா வந்துட்டு மேலும் வந்து சேதம் ஏற்பட்டக்கூடாது அப்படிங்கறது வந்து அவங்க வந்து கருத்துல கொண்டு அதை வந்து வெடிக்க வச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு சைனால இப்போ வரைக்கும் ஒரு 38 மில்லியன் பீப்புள்ஸ் வந்துட்டு இந்த ஒரு ஃபிளட்டால வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஊகான்ல இருக்கிற எல்லாருமே வந்துட்டு வெளியே அங்க வந்து ரெட் அலர்ட் வந்து விடுத்திருக்காங்க. ஏன்னா வந்துட்டு கொரோனா வந்து ஊகான்ல தான் வந்துச்சு. அப்போ வந்துட்டு யாருமே வீட்டை விட்டு வெளியே போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்துட்டு ஊகான்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்து தயவு செஞ்சு வெளியே முடிஞ்சா போயிருங்க அப்படின்னு சொல்லி சைனா அரசாங்கம் வந்து கேட்டிருக்கு. ஏன்னா வந்துட்டு மிகவும் பாதிக்கப்படக்கூடியது இந்த ஒரு டேம் வந்து உடஞ்சது அப்படின்னா வந்துட்டு மிகவும் பாதிக்கப்படக்கூடியது யாருன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த ஊகான்ல இருக்கிறதும் அந்த ஊகான் எங்க இருக்கோ அந்த ஒரு ப்ராவின்ஸும் தான் வந்துட்டு மிகவும் பாதிப்படையும். ஏன்னா வந்துட்டு அந்த ஒரு நதி வந்துட்டு ஒரு 6-7 ப்ராவின்ஸை வந்து கடந்து போகுது. பட் ஆனா வந்து ஒரு மிக முக்கியமான இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஊகான் இருக்க இந்த ஒரு ப்ராவின்ஸ் தான். இதுக்கப்புறம் இன்னும் சில விஷயங்கள் என்ன படி பாத்தீங்கன்னா வந்துட்டு சைனால வந்துட்டு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஒரு வெள்ளம் வருது அப்படின்னா வந்துட்டு 1920 காலகட்டத்தில இருந்து இந்த மாதிரி வந்துட்டு வெள்ளங்கள் வந்திருக்கு. பட் ஆனா இந்த அளவுக்கு ஒரு பெரிய வெள்ளம் வரல. கடைசியா வந்துட்டு ஒரு பெரிய வெள்ளம் எப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து 1998ல தான் வந்து ஒரு பெரிய வெள்ளம் வந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் இதுதான் வந்து ஒரு பெரிய வெள்ளம். இந்த வெள்ளத்தினால சைனாவுக்கு கவர்மெண்ட்டுக்கு வந்து இப்போ வந்து ஒரு 12 பில்லியன் அளவுக்கு வந்து லாஸ் ஆயிருக்கு. மக்கள் ஒரு பல்லாயிரம் கோடி மக்கள் வந்துட்டு அவங்களோட வீட்டை இழந்திருக்காங்க, வாழ்வாதாரத்தை வந்து இழந்திருக்காங்க. எல்லாமே வந்துட்டு அங்க ஒரு போட் என்ன சொல்றது, வீடெல்லாம் வந்து ஃபுல்லா வந்து தண்ணிக்குள்ள இருக்கு. எல்லாமே ஒரு போட்ல மிதக்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி தான் வந்து எல்லாமே வந்து காட்சி அளிக்குது. எல்லாம் நம்ம பாக்குற டெய்லி நியூஸ்லயே வந்துட்டு அதான் இருக்கு. சரி, ஓகே, இப்ப சைனால மட்டும்தான் இந்த ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னா வந்துட்டு கொஞ்சம் நம்ம இந்தியாவுக்கு வந்தோம்னா வந்துட்டு நார்த் ஈஸ்ட் இருக்கு, பிரம்மபுத்திரா வந்து இருக்கு. பிரம்மபுத்திரா வந்து எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெக்காங் ட்ராட் வீடியோலயே வந்து சொல்லிக்கிறேன். இங்கன்னா திபெத்ல வந்து ஆரம்பிச்சு அப்படியே சைனா வழியா வந்து இங்க உள்ள வந்து இந்தியாவுக்குள்ள வருது. இது வந்து அசாம்குள்ள வரும்போது வந்து அந்த இடத்துல இது வந்து பிரம்மபுத்திரா அப்படிங்கிறோம். இது வந்து ஒரு ரிவர் ஆஃப் சாரோ அப்படின்னு வந்து நம்ம வந்து இது வந்து இன்னொரு பேர்லயே வந்து சொல்றோம். ஏன்னா வந்து இந்த ஒரு ரிவர்ல வந்து அடிக்கடி வந்துட்டு மழை வருது. அதனால வந்து இந்த வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்பட்டு மக்களுக்கு வந்து பாதிக்கப்படுறாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 லட்சம் மக்கள் வந்துட்டு இந்த ஒரு இதால வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு 3000 கிராமங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இது வந்து யாருமே வந்துட்டு நம்ம வந்து பெருசா வந்து பேசல. எல்லாரும் வந்துட்டு வெளியே நம்ம நாட்டுக்கு வெளியே இருக்க சைனாவை பத்தி தான் வந்துட்டு கான்சென்ட்ரேட் பண்றோம். இதையும் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு கசிரங்கா பார்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு வந்து இருக்கு அசாம்ல வந்து. இங்கதான் வந்துட்டு இந்த ஒற்றை கொம்புடைய ரைனோசஸ் இது வந்து அழிஞ்சிட்டு வர ஒரு இனம். இது வந்து இங்கதான் வந்து பாதுகாக்கப்பட்டு வருது. பட் ஆனா வந்துட்டு இதையும் பத்தி நம்ம யாருக்கும் வந்து பெருசா தெரியறது இல்ல. இந்த மலைக்கு வந்துட்டு ஒரு 8 ரைனோசர் வந்து இறந்திருக்கு அப்படிங்கறதையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கோங்க. சோ இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிற ஒரு இன்ஃபர்மேட்டிவா வந்து நிறைய விஷயங்களை வந்து கத்திருப்பீங்கன்னு நினைச்சுக்கேன். அப்படி வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா வந்து நீங்க மட்டும் தெரிஞ்சுக்கிறதோட விடாம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து இந்த ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசா வந்தீங்கன்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து கிளிக் பண்ணிட்டு கூட பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை வந்து பிரஸ் பண்ணிக்கோங்க. சோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ நண்பா. பாய்.